இதயத்தை காவல் பண்ணும்போது சாத்தான் பொல்லாத சிந்தனைகளை போட மாட்டான், களவு எண்ணங்களை போட மாட்டான், விபச்சாரங்களை போட மாட்டான், வேசித்தனங்களை போட மாட்டான், இதயத்தை தீட்டுப்படுத்த மாட்டான். அல்லேலூயா. அதான் வேதம் சொல்லுகிற எல்லா காவலோடு இதயத்தை பறிகொடுத்து விடாதீங்க, ஒருபோதும் பறிகொடுத்து விடாதீங்க. ஏனென்று சொன்னா நம்முடைய வாழ்க்கை நாசமாகி போய்விடும், ஆவிக்குரிய வாழ்க்கை நஷ்டப்பட்டு போய்விடும், உள்ளால இருக்கிற ஜீவ ஊற்று நாரி கெட்டு போகும், பரலோகம் போக முடியாது, தேவனை தரிசிக்க முடியாது, பரிசுத்தமாய் வாழ முடியாது, சந்தோஷமாய் வாழ முடியாது, சமாதானமாய் வாழ முடியாது. இதயம் சும்மா கொந்தளித்து கொண்டே இருக்கும், கலக்கம் இருந்து கொண்டே இருக்கும், கவலை இருந்து கொண்டே இருக்கும். தேவ பிள்ளைகளே, இருதயத்தை கொள்ளை கொடுத்தவர்களுடைய வாழ்க்கையில கேட்டு பாருங்க, நிம்மதியே இருக்காது. தேவ பிள்ளையே, அதான் வேதம் நமக்கு ஆலோசனை தருகிறது. தேவன் சொல்லுகிறான், என் வாயிலிருந்து வார்த்தைகளை கேட்டு அவர்களுக்கு நீ அதை சொல்லி எச்சரிப்பாயாக. அல்லேலூயா. நம்முடைய இதயத்தை நாம காவல் வைக்கணும், நம்முடைய உதட்டுக்கு காவல் வைக்கணும். அல்லேலூயா. உதடு காவல் வைக்காத பட்சத்தில் இந்த உதடே நமக்கு ஆபத்தாக முடிந்து விடும், இந்த உதடே நமக்கு அழிவை கொண்டு வந்து விடும். தேவ பிள்ளைகளே, அதனால் தான் உதடையும் காத்துக்கொள்ளணும், இருதயத்தையும் காத்துக்கொள்ள வேண்டும். இப்படி நம்மை நாமே காத்துக்கொள்வது எப்படி என்று சொன்னா அதுவும் வசனம் தான், வசனம் தான், வேற எதுவும் இல்லை. வசனம் நமக்கு போதிக்கிறது. கர்த்தர் நம்ம மேய்ப்பரா இருக்கிறாரு, அவர் நம்மை நடத்துவார், அவரை மேய்ப்பரா கொள்ளுங்க. நீங்க தான்ப்பா எனக்கு மேய்ப்பர், நீங்க தான் என்னை நடத்தணும், நீங்க என்னோட பேசுங்க, நான் எப்படி நடக்க வேண்டும் என்று கற்றுத்தாங்க. வசனத்தை எடுத்து வாசிக்கும் போது கேளுங்க, ஆண்டவரே நான் எப்படி நடக்கணும்ப்பா, எனக்கு கற்றுத்தாங்கப்பா. என் இருதயத்தை நான் காவல் பண்ண என்ன செய்ய, ஐயோ நான் பறி கொடுக்காம இருக்க நான் என்ன செய்யப்பா, எனக்கு கற்றுத்தாங்கப்பா. அவர் நல்ல தகப்பனா இருந்து உங்களை கற்று தருவதை நீங்க பாப்பீங்க. தேவ பிள்ளைகளை அனுபவிப்பீங்க. அதன் மூலம் உங்களுக்கு ஆசீர்வாதம், அதன் மூலம் நன்மை, உங்க ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். அல்லேலூயா. தீமை தொடராது, தீங்கு தொடராது, கலக்கம் தொடராது, கண்ணீர் தொடராது, வேதனை தொடராது. தேவ பிள்ளைகளே, சந்தோஷமும் சமாதானமும் உங்களை தொடரும்.